여러분 안녕하십니까? Hello, everyone. 저들은 지난 한 주간 동안 저 청소년 캠프를 했습니다. The last 1 week, I held a camp for the youth. 줌으로 하는 첫 캠프인데요. And it was the first camp that we were having through 굉장히 Zoom. 굉장히 많은 학생들이 청소년 캠프에 왔습니다. And many students and youths participated in the camp. 특히 외국에 있는 많은 학생들이 한국어 배우기로 해서 도로기도 했고. And especially there was a lot of foreign students who participated. They were interested in learning Korean. 신앙을 참 많은 학생들이 죄사 안 받는 그런 귀한 은혜를 입었습니다. And many students of spiritual life, they received the precious grace of receiving the forgiveness of sins. 제가 목사로 참 안타깝게 생각하는 게 하나 있다. And as a pastor, one very heartbreaking thing for me is 예수님은 우리를 사랑 தண்டனையே அவர் ஏற்றுக்கொண்டார். John 13, it talks about யோவான் 13 அதிகாரத்தில் யூதாஸ் காரியத் இயேசுவை காட்டி கொடுக்கும் காரியத்தை நம்மால் பார்க்க முடிகிறது. யோவான் 13:2 சீமோனின் குமாரனாகிய யூதாஸ் காரியத்து அவரை காட்டி கொடுக்கும்படி பிசாசானவன் அவன் இருதயத்தை தூண்டின பின்பு அவர்கள் போஜனம் பண்ணி கொண்டிருக்கையில் நான் அனுப்புகிறவனை 20 வசனம் சொல்கிறது நான் அனுப்புகிறவனை ஏற்றுக்கொள்கிறவன் கிறிஸ்து 21절에 예수 아주 말씀을 하셨습니다. And then Jesus again spoke in verse 21. 예수께서 이 말씀을 하시고 심령이 민망하여 증가하여 가로되 내가 진실로 너희에게로는 너희 중 하나가 나를 팔리라. And when Jesus had thus said, he was troubled in spirit and testified and said, Verily, verily, I say unto you that one of you shall betray me. 가룟 유다는 예수님을 팔려고 마음에 계획하고 있었습니다. And Judas Iscariot was planning in his heart to betray Jesus. 마귀가 그 마음을 넣었기 때문에. Because the devil had put that heart inside of him. 가늠한 여자도 마귀가 엄난한 마음을 넣고 이렇게 간음을 하면 안 잡힐 거란 그런 확신을 넣어줘서 간음을 하게 되었습니다. And then the woman caught in adultery as well. The devil put into her the heart to commit adultery, and she had assurance that she was not get caught, so she committed adultery. 놀랍게도 간음한 여자는 그런 죄를 지었지만, Amazingly, the woman of adultery, she committed that sin. 예수님을 만나서 예수님 앞에 은혜를 입고 그 죄의 사함을 받습니다. But she met Jesus, received grace from Jesus, and received the forgiveness of sins through Jesus. 가룟 유다 마음에 마귀가 예수님 팔려는 그 생각을 넣었는데 Judas Iscariot, the devil put into his heart the thought to betray Jesus. 가룟 유다는 그 마음 안에 그 마귀가 넣어준 그 생각을 마음에 담고 있었습니다. But Judas Iscariot held in his heart the thought the devil put inside of him. 그러면서 이제 예수님 제자와 함께 있는 동안에 And then while he was there as a disciple of Jesus, 예수님께 너희 중 한 사람 나를 팔리라 하고 이야기를 하십니다. And Jesus said, one of you shall betray me. 그때 가룟 유다가 어떻게 했어야 할까요? Right then, what should Judas Iscariot have done? 주님, 저를 불쌍히 여겨주시옵소서. Lord, have compassion on me. 제가 감히 예수님을 팔려고 계획을 했습니다. I dare plan to betray you, Jesus. 주님, 제가 정말 큰 악을 그러니까 난 திட்டம் தீட்டினேன் ஆண்டவரே. 난 ஒரு பெரிய பொல்லாங்கை செய்தேன். தேவனே, என் மீது கிருபையை ஊற்றும். யூதாஸ் காரியத் இப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசியிருந்தால் எவ்வளவு நலமாய் இருந்திருக்கும். பிறகு நம்மால் பார்க்க முடிகிறது எவ்வாறு பவுல் அழைத்து செல்லப்படுகிறார். அவர் பேலிக்ஸினால் அவர் நியாயம் தீர்க்கப்படுகிறார். ஆளுநரான பேலிக்ஸ் பவுலை சந்திக்கும் பொழுது அவருக்கு பவுலை நன்றாக தெரியும். பேலிக்ஸ்க்கு இயேசுவை சந்தித்து பவுலின் மூலமாக பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வாய்ப்பு அவனுக்கு கிடைத்தது. அநேக மக்கள் தேவன் அவ்வாறு வாய்ப்பை அவர்களுக்கு கொடுத்திருந்தாலும் பாவ மன்னிப்பை பெறுவதற்கும் மனம் திரும்புவதற்கும் வாய்ப்பு அநேகம் தேவன் கொடுத்திருந்தாலும் ஆனால் சாத்தானுடைய கிரியையினால்
உண்மையில் கிரியை செய்யும் சாத்தானின் நிமித்தமாக அவர்கள் இந்த வாய்ப்பை இழந்து போகிறார்கள். விபச்சாரத்தில் பிடிக்கப்பட்ட ஸ்திரீ சாத்தானால் இழுத்து செல்லப்படுகிறாள். அவள் பாவம் செய்கிறாள். யூதாஸ்காரியத்தும் அவன் பாவம் செய்கிறான். யூதாஸ்காரியத் நினைத்தான், இயேசுவை காட்டிக் கொடுப்பதன் மூலமாக அவனுக்கு அதிக பணம் கிடைக்கும் என்று. அவன் பணத்தின் மீது பிரியமுள்ளவனாக இருந்தான். ஆனால் நாம் வேதாகமத்தை பார்க்கும் பொழுது யூதாஸ் இயேசுவை காட்டி கொடுத்த பிறகு அவன் ஓடி செல்லவில்லை, ஆனால் அவன் இயேசுவுக்கு பின் தொடர்கிறான். இயேசு காய்பாவினுடைய வீட்டுக்கு அழைத்து செல்லப்படுகிறார். அதன் பிறகு யூதாஸ்காரியத் பிலாத்துவினுடைய வீட்டுக்கு அழைத்து செல்வதையும் அவன் பார்த்து கொண்டிருக்கிறான். And then the Bible tells us that யூதாஸ்காரியத் இயேசு குற்றம் சாட்டப்பட்டார் என்பதை பார்க்கும் பொழுது அவன் அதிர்ச்சி அடைகிறான். அவன் மிகவும் அதிர்ச்சி அடைந்து அவன் கோயில் தேவாலயத்துக்கு சென்று அங்கு இருக்கும் பிரதான ஆசாரியரை சந்திக்கிறான். அவன் அந்த 30 வெள்ளி காசுகளை எடுத்து கொண்டு வந்து, நான் குற்றமற்ற இரத்தத்தை காட்டி கொடுத்தேனே என்று கூறுகிறான். அப்பொழுது பிரதான ஆசாரியன் என்ன சொல்கிறான், அதற்கும் எனக்கும் என்ன சம்பந்தம், அந்த பழி உன் மீது வரட்டும் என்று கூறுகிறான். அப்பொழுது யூதாஸ்காரியத் அவன் வெளியே சென்று அவன் நாண்டு கொண்டு சாகிறான். நாம் இந்த யூதாஸ்காரியத்தினுடைய கதையை பார்க்கும் பொழுது இயேசு மிகவும் புத்திசாலியாக இருக்கிறார். யூதாஸ்காரியத் விபச்சாரத்தில் பிடிக்கப்பட்ட ஸ்திரீயை இயேசு ரட்சித்ததை பார்த்த பொழுது யூதாஸ் இயேசுவை காட்டி கொடுத்திருந்தாலும், நான் நினைக்கிறேன் யூதாஸ் நினைத்திருப்பான், இயேசுவினுடைய ஞானத்தின் நிமித்தமாக அவரால் விடுதலையாகி வெளியே வர முடியும் என்று நினைத்தான். ஆனால் யூதாஸ் காரியத்தினுடைய இருதயத்தை பிறகு எந்த காரியம் மாற்றினது என்றால், இயேசு குற்றவாளியாக நிற்பதை அவன் பார்த்தான். அவர் பிலாத்துவினுடைய வீட்டுக்கு அழைத்து செல்வதை அவன் பார்த்தான். யூதாஸ் பார்த்தான், இயேசு இப்பொழுது குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார். யூதாஸ் அதிர்ச்சி அடைந்தான். அவன் பணத்தை எடுத்துக்கொண்டு தேவாலயத்துக்கு சென்று அவன் கத்துகிறான், நான் குற்றமற்ற இரத்தத்தை காட்டி கொடுத்தேனே. அப்பொழுது பிரதான ஆசாரியர்கள் அவனை கண்டுகொள்ளவில்லை. அதற்கும் எனக்கும் என்ன சம்பந்தம், நீயே அதை பார்த்துக்கொள். அப்பொழுது யூதாசுக்கு மிகவும் மன உளைச்சலாக இருக்கிறது. அதன் பிறகு அவன் நாண்டு கொண்டு சாகிறான். விபச்சாரத்தில் பிடிக்கப்பட்ட ஸ்திரீயும் யூதாஸ்காரியத்தும் எதிர்மறையாக இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. விபச்சாரத்தில் பிடிக்கப்பட்ட ஸ்திரீ கல்லெறிந்து கொல்லப்படும் ஒரு பாவத்தை செய்தால், யூதாசும் ஒரு அழுக்கான பாவத்தை செய்தான், இயேசுவை காட்டி கொடுக்கும் பாவத்தை செய்தான். இயேசு யூதாஸ்காரியத்திடம் கூறினார், உங்களில் ஒருவர் என்னை காட்டி கொடுப்பீர்கள் என்று. அப்பொழுது யூதாஸ் அவனுடைய மனசாட்சியினால் குத்தப்பட்டிருக்க வேண்டும், ஆமா மாண்டவரே, அது நான் தான், தேவனே என்னை மன்னியும், தேவனே என் மீது கிருபையை காட்டும். மிகவும் அற்புதமான காரியம் என்னவென்றால், இயேசு இந்த உலகத்தில் இருக்கும் எல்லா நபர்களையும் நேசிப்பதினால், தேவனிடத்தில் திரும்பி வரும் வாய்ப்பை மக்களுக்கு தேவன் அநேக முறை கொடுக்கிறார். தேவன் எல்லா காரியத்தையும் ஆயத்தம் பண்ணிருக்கிறார். ஆகவே நாம் சிலுவைக்கு அண்டையில் வந்த அந்த ரத்தத்தின் மூலமாக பாவ மன்னிப்பை பெற்றுக் கொள்ள முடியும். இவ்வாறு சொல்வதை காட்டிலும், இயேசு சிலுவையில் அறையப்பட்டு நம்முடைய பாவத்துக்கான தண்டனை எல்லாம் அவர் பெற்றுக் கொண்டார். ஆமாம் தேவனே, நான் பாவம் செய்தது உண்மைதான், ஆனால் நீர் என்னுடைய பாவத்துக்காக மரித்தீரே. அப்படி என்றால் தேவனே, என்னுடைய பாவம் முடிக்கப்பட்டது, என்னுடைய பாவம் முடிக்கப்பட்டது என்பதுதான் உண்மை அல்லவா? இயேசு என்னுடைய பாவத்துக்காக மரித்தார் என்பதுதானே உண்மை. இயேசு என்னுடைய பாவத்துக்காக மரித்து என்னுடைய தண்டனை எல்லாம் பெற்றுக் கொண்டார். அப்படி என்றால் நான் பாவி அல்ல. வேதாகமம் கூறுகிறது, நான் நீதிமானாக்கப்பட்டிருக்கிறேன். நான் நீதிமான், நான் ஒரு பாவி அல்ல.
நான் பாவம் செய்தது உண்மைதான். ஆனால் இயேசு என்னுடைய பாவத்துக்கான தண்டனை எல்லாம் அவர் பெற்றுக்கொண்டார். விபச்சாரத்தில் பிடிக்கப்பட்ட ஸ்திரீ அவளுடைய விபச்சாரத்தின் நிமித்தமாக கல்லெறிந்து கொல்லப்பட வேண்டும். ஆனால் அவள் இயேசுவை சந்தித்தால் இயேசுவின் மூலமாக அவள் பாவத்தில் இருந்து விடுதலையை பெற்றாள். அவள் விபச்சாரம் செய்த பெண்ணாகவே இருந்தாலும் அவளால் ஒரு புதிய வாழ்க்கையை வாழ முடிந்தது. சாத்தானுக்கும் தேவனுக்கும் இடையே இருக்கும் போரில் நம்மை அழிவுக்கும் சாபத்திற்கும் வழி நடத்தும் விதத்தில் சாத்தான் அநேக முறைகளை பயன்படுத்துகிறான். ஆனால் மற்றொரு புறத்தில் இயேசு நாம் எந்த பாவத்தை செய்திருந்தாலும் அவருடைய ரத்தம் சிலுவையில் சிந்தப்பட்டது நம்முடைய பாவத்தை எல்லாம் கழுவினதினால் நம்மால் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள முடியும். ஓ, இது எனக்கு தெரியாமல் போயிற்றே. ஆனால் இயேசு என்னுடைய பாவத்துக்காக மரித்திருந்தால் அப்பொழுது அது சரிதான், என்னுடைய பாவம் கழுவப்பட்டிருக்கிறது. வேதாகமம் கூறுகிறது நான் நீதிமான் என்று. வேதாகமம் என்னுடைய அவர் என்னுடைய பாவத்தை இனி நினைப்பதில்லை என்று போடப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் என்னுடைய பாவம் சுத்திகரிக்கப்பட்டுள்ளது. அவர்களுடைய இருதயம் இதை விசுவாசிப்பதை நோக்கி முன்னோக்கி ஓடினால் இயேசு சிலுவையில் நம்முடைய பாவத்துக்கான தண்டனை எல்லாம் பெற்றதினால் நான் பாவம் செய்தது உண்மைதான், ஆனால் அந்த பாவம் என்னை நியாயம் தீர்க்க முடியாது. என்னுடைய பாவத்தினுடைய தண்டனை எல்லாமே இயேசுவின் மூலமாக சிலுவையில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. சிலுவையில் என்னுடைய பாவம் எல்லாம் மன்னிக்கப்பட்டது. நான் சுத்திகரிக்கப்பட்டேன். அப்பொழுது நான் பாவி அல்ல, நான் நீதிமான். இயேசுவினுடைய வார்த்தைகளின் பிரகாரமாக இயேசு விபச்சாரத்தில் பிடிக்கப்பட்ட ஸ்திரீயிடம் அவர் கூறினார், நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்ப்பதில்லை. அநேக இடங்களில் வேதாகமத்தில் போடப்பட்டிருக்கிறது இயேசு நம்முடைய பாவத்துக்காக சிலுவையில் மறித்து அவர் நம்மை நீதிமான் ஆக்கினார் என்று. நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஓ, இயேசு என்னுடைய பாவத்துக்காக சிலுவையில் அறையப்பட்டார். ஒருவேளை நான் ஜோசப் போதகரோடு உணவு உண்டு கொண்டேன் என்றால் நான் சீக்கிரமாக கிளம்ப வேண்டும் என்றால் நான் பிஸியாக இருக்கிறேன். ஆகவே நான் கூறுகிறேன், சரி போதகர் ஜோசப், நான் உங்களை இரவு உணவில் சந்திக்கிறேன். நீங்கள் ஏற்கனவே எனக்கு அதிக காரியங்களை செய்திருக்கிறீர்கள். இன்று இரவு உணவு என்னோடு உங்களுக்கு நான் விருந்து கொடுக்க விரும்புகிறேன். ஆகவே நான் செல்வதற்கு முன்பாக நான் எல்லா பணத்தையும் கொடுக்கிறேன் என்று வைத்துக் கொள்ளலாம். நான் பணத்தை கொடுத்து விட்டு நான் கிளம்புகிறேன். அப்பிறகு யோசேப்பு போதகர் நிறைய நேரம் செலவழித்து அவர் சாப்பிடுகிறார். அவர் சாப்பிட்டு முடித்த பிறகு அவருடைய வயிறு நிரம்பினது. போதகர் பார்க்க என்னுடைய இரவு உணவுக்காக பணத்தை கட்டி விட்டார் என்று அவர் கிளம்பி விடுகிறார். அப்பொழுது அங்கு வேலை செய்யும் நபரே, நீ இரவு உணவுக்காக பணத்தை கொடுக்க வேண்டும். இல்லை, என்னோட சாப்பிட்ட நபர் அவர் கொடுத்து விட்டார், நீ அதை சோதித்து பார். அவர் கட்டி விட்டார் அல்லவா, பணத்தை கட்டி விட்டார் அல்லவா? ஆமாம், நீங்கள் சொன்னது சரிதான், அவர் பணத்தை கட்டி விட்டார். எங்களை மன்னித்து விடுங்கள், நாங்கள் தவறு செய்தோம். நீ என்ன ஒரு சாப்பாடுக்காக இரண்டு முறை காசு வாங்கலாம் என்று நினைக்கிறாயா என்று அவர் ரொம்ப தைரியமாக சொல்லிவிட்டு அவர் தைரியமாக அந்த இடத்தை விட்டு செல்லலாம். ஏனென்றால் நான் அந்த இரவு உணவுக்கான பணத்தை கட்டி விட்டேன் என்றால் போதகர் ஜோசப் பணத்தை கட்ட வேண்டியதில்லை. அதே போல் இயேசுனுடைய தண்டனை எல்லாம் ஏற்றுக்கொண்டார். சாத்தான் நம்மை வஞ்சிக்கிறான். உங்களுடைய பாவத்தினுடைய கிரயம் சிலுவையில் செலுத்தப்பட்டது. நீங்கள் விசுவாசிக்கிறீர்களோ இல்லையோ, உங்களுடைய பாவம் எல்லாமே சிலுவையில் பொறுப்பெடுத்துக் கொள்ளப்பட்டது. ஆகவே நீங்கள் தேவனுக்கு முன்பாக தைரியமாக இருக்க முடியும். உண்மையாகவே உங்களுடைய பாவத்துக்காக இயேசு சிலுவையில் எல்லா தண்டனையும் பெற்றுக்கொண்டார். நீங்கள் ஒரு பாவி அல்ல. இயேசு சிலுவையில் உங்களுடைய பாவத்துக்கான தண்டனை எல்லாம் பெற்றுக்கொண்டு உங்களுடைய பாவத்தை எல்லாம் கழுவி விட்டார். ஆகவே உங்களால் தைரியமாக செல்ல முடியும். அதுதான் விசுவாசம். ஓ, இயேசு என்னுடைய பாவத்துக்காக சிலுவையில் மறித்தேன் என்று சொன்னாலும் ஆனால் இன்னும் அநேக மக்கள் நான் இன்னும் பாவி என்று கூறுகிறார்கள். அந்த மக்கள் இயேசுவை விசுவாசிக்காதவர்கள். அவர்கள் இயேசுவினுடைய சிலுவையை மறுதளிக்கிறார்கள். இயேசுனுடைய சிலுவை உங்களுடைய பாவத்தை கழுவினதானால்
அவர் நித்திய மீட்பை உண்டு பண்ணினார். எபிரேயர் 9 அதிகாரத்தில் இதை குறித்து போடப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவானவர் வரப்போகிற நன்மைகளுக்குரிய பிரதான ஆசாரியராய் வெளிப்பட்டு கையினால் செய்யப்பட்டதாகிய இந்த சிருஷ்டி சம்பந்தமான கூடாரத்தின் வழியாக அல்ல, பெரிதும் முத்தமுமான கூடாரத்தின் வழியாகவும். இது எபிரேயர் 9:11. 12 இது போடப்பட்டிருக்கிறது. வெள்ளாட்டுக்கடா இளங்காளைகள் இவைகளுடைய இரத்தத்தினாலே அல்ல, தம்முடைய சொந்த இரத்தத்தினாலும் ஒரே தரம் மகா பரிசுத்த ஸ்தலத்திலே பிரவேசித்து நித்திய மீட்பை உண்டு பண்ணினார் என்று போடப்பட்டிருக்கிறது. ஒரே தரம் மகா பரிசுத்த ஸ்தலத்திலே பிரவேசித்து 10 அதிகாரத்திலும் இது போடப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதினாலே அந்த சித்தத்தின்படி நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். அன்றியும் எந்த ஆசாரியனும் நாடோறும் ஆராதனை செய்கிறவனாயும் பாவங்களை ஒரு காலம் நிவர்த்தி செய்யக்கூடாத ஒரே வித பலிகளை அநேக தரம் சந்தித்து வருகிறவனாயும் நிற்பான். ஆசாரியர் கொடுக்கும் பலி அது பூமியிலே செலுத்தப்பட்டது. பூமியிலே எல்லாமே காலத்துக்குள்ளாக அடங்கி இருக்கிறது, எல்லாவற்றுக்கும் நேரம் இருக்கிறது. ஆனால் இயேசு கிறிஸ்து மகா பரிசுத்த ஸ்தலம் பரலோகத்தில் இருக்கிறதில் சென்று அவருடைய இரத்தத்தை தெளித்தார். அவர் பரலோகத்தில் இருக்கும் மகா பரிசுத்த ஸ்தலத்தில் தன்னுடைய இரத்தத்தை செலுத்தினதினால் பரலோகம் என்பது கால அளவுக்குள்ளாக இல்லை. ஆகவே நாம் அங்கு வாழ வேண்டும் என்றால் நாம் நித்தியமாக அங்கு வாழுவோம். நம்முடைய சரீரம் மரித்த பிறகு நாம் நித்திய சரீரத்தை பெற்றுக்கொள்வோம். அதே மாதிரி பாவமும் நித்தியமாக மன்னிக்கப்பட்டது. இந்த பூமி காலத்தின் ராஜ்யத்துக்குள்ளாக இருக்கிறது. அது நம்முடைய பாவத்தை தற்காலிகமாக மன்னிக்கிறது. ஆகவே மற்ற இன்னொரு முறை பாவ மன்னிப்பை நாம் பெற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். ஆனால் இயேசு சிலுவையில் இயேசு அவருடைய இரத்தத்தை பரலோகத்தில் சென்று செலுத்தினதினால் வெள்ளாட்டுக்கடா இவ்விளங்காளிகள் இவர்களுடைய இரத்தத்தினாலே அல்ல, தம்முடைய சொந்த இரத்தத்தினாலோ ஒரே தரம் மகா பரிசுத்த ஸ்தலத்திலே பிரவேசித்து நித்திய மீட்பை உண்டு பண்ணினார். ஆகவே நாம் தேவனுக்கு முன்பாக தைரியமாக இருக்க முடியும். ஓ இயேசு என்னுடைய பாவத்துக்கான கிரயத்தை எல்லாம் கொடுத்து விட்டார், நான் திரும்பவும் செலுத்த வேண்டுமா? அது பைத்தியக்காரத்தனம், அது நடக்க போவதில்லை. நீங்கள் அந்த சூழ்நிலையில் இருந்தீர்கள் என்றால் நீங்கள் பின் திரும்பாதீர்கள். வேதாகமத்தில் அநேக இடங்களில் நம்முடைய பாவத்தை சிலுவை கழுவினது என்று போடப்பட்டிருக்கிறது. உண்மையாகவே இயேசு நம்முடைய பாவத்தை கழுவ விரும்பினார். விபச்சாரத்தில் பிடிக்கப்பட்ட ஸ்திரீ அவள் விபச்சாரம் செய்திருந்தாலும் இயேசு அவளுடைய பாவத்தை சுமப்பதினால் அவர் கூறினார், நீ நீதிமானாக்கப்பட்டிருக்கிறாய், நீ சுத்திகரிக்கப்பட்டிருக்கிறாய் என்று. இயேசு இந்த பெண்ணை பார்த்து கூறினார், நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்ப்பதில்லை. யூதாஸ் காரியத்தோடு இருந்த பிரச்சனை என்னவென்றால் அவனுக்கு இயேசுவை காட்டி கொடுக்க வேண்டும் என்ற இருதயம் இருந்தது. ஏனென்றால் சாத்தான் அந்த இருதயத்தை அவனுக்குள்ளாக போட்டான். இயேசு கூறினார், உங்களில் ஒருவன் என்னை காட்டி கொடுப்பீர்கள் என்று. அதனுடைய அர்த்தம் என்ன? ஓ இயேசுவே, அது நான் தான், என்னை மன்னியும், நான் பொல்லாங்கானவன். அப்பொழுது அவனுடைய பாவமும் மன்னிக்கப்பட முடியும். பேதுரு இயேசுவை 3 மறுதளித்தான். இயேசு சிலுவையில் அறையப்படும் பொழுது இயேசுவை 3 காட்டி கொடுத்த பாவமும் சிலுவையில் கழுவப்பட்டது. இயேசு சிலுவையில் நம்முடைய பாவத்தை ஒரு பகுதி மாத்திரம் கழுவவில்லை, ஆனால் நித்தியமாக நம்முடைய பாவத்தை எல்லாம் அவர் கழுவிட்டார் என்று போடப்பட்டிருக்கிறது. விபச்சாரத்தில் பிடிக்கப்பட்ட ஸ்திரீ அவள் விபச்சாரம் செய்தாள். யூதாஸ்காரியே இயேசுவை காட்டி கொடுத்தான்.
விபச்சாரம் செய்த பெண் அவள் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டாள் அவளுடைய பாவத்தின் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டாள் அவள் இயேசுவை சந்தித்தாள் இயேசு தெளிவாக கூறினார் நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்ப்பதில்லை என்று அவளுடைய பாவம் மன்னிக்கப்பட்டது என்பதை அவர் தெளிவாக காட்டினார் இதுதான் அந்த விபச்சாரத்தில் பிடிக்கப்பட்ட ஸ்திரீக்கு நடந்தது ஆனால் இந்த காரியம் யூதாஸ் காரியத்துக்கு நடக்கவில்லை பிறகு இயேசு குற்றம் சாட்டப்பட்டதை அவன் பார்த்தான் அவன் இயேசுவிடம் சென்றிருக்க வேண்டும் ஆனால் அவன் ஆசாரியனிடம் சென்றான் நான் குற்றமற்ற ரத்தத்தை காட்டி கொடுத்தேன் நான் பாவம் செய்தேன் அப்பொழுது அந்த ஆசாரியன் கூறுகிறான் அதற்கும் எங்களுக்கும் என்ன சம்பந்தம் நீயே அதை பார்த்துக்கொள் யூதாஸ்காரியத் அவன் வருத்தப்பட்டு கொண்டிருந்த சமயத்தில் அவன் உயிர்த்தெழுந்த இயேசுவை அவன் பார்த்திருந்தால் அவன் இயேசுவுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு இயேசுவை என்னுடைய பாவத்தை மன்னியும் என்று கேட்டிருந்தால் இயேசு கூறியிருப்பார் ஆமாம் சிலுவையில் அந்த பாவத்தையும் நான் சுமந்தேன் என்று கூறியிருப்பார் யூதாஸ் இப்பொழுது நாம் சுவிசேஷத்துக்காக ஒன்றாக வல்லமையாக வாழலாம் என்றுதான் இயேசு கண்டிப்பாக யூதாஸ் காரியத்திடம் கூறியிருப்பார் விபச்சாரத்தில் பிடிக்கப்பட்ட ஸ்திரீ அவள் கேட்டாள் இயேசு அவளை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கவில்லை என்று யூதாசும் இயேசுவிடம் வந்து பாவ மன்னிப்பை நோக்கி இருந்தால் அவன் அந்த அற்புதமான கிருபை பெற்றிருப்பானா இந்த பாவமும் இயேசுவின் மூலமாக மன்னிக்கப்பட்டது என்று அவனும் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாமல் இருந்திருப்பான் ஆனால் யூதாஸ் காரிய சாத்தானால் குற்றச்சாட்டப்பட்டான் நான் நினைக்கிறேன் இயேசுவை நான் காட்டி கொடுத்தாலும் இயேசுவினுடைய ஞானத்தினால் அவர் இதிலிருந்து வெளியே வருவார் என்று நினைத்திருப்பான் ஆனால் இயேசு குற்றம் சாற்றப்பட்டதை யூதாஸ் காரியத் பார்த்த சமயத்தில் அவன் மிகவும் வருத்தப்பட்டான் அவன் பிரதான ஆசாரியரிடம் சென்றான் அவன் இயேசுவிடம் சென்றிருக்க வேண்டும் இயேசுவே இப்படிப்பட்ட பாவத்தை நான் செய்தேன் நீர் சிலுவையில் பாடுபட்டீர் அதன் மூலமாக நான் உம்மை காட்டி கொடுத்த பாவமும் மன்னிக்கப்பட்டது அல்லவா அந்த இருதயத்தோடு அவன் இயேசுவிடம் சென்றிருக்க வேண்டும் ஆனால் அவனால் தைரியமாக இயேசுக்கு முன்பாக வந்து நிற்க முடியவில்லை அவனிடம் இருந்த வலியும் அவனுடைய இருதயத்தில் இருந்த பயமும் மிகவும் பெரிதாக இருந்தது ஆகவே அவன் நாண்டு கொண்டு செத்தான் இது மிகவும் பரிதாபமான நிலை அவன் இயேசுவை காட்டி கொடுத்திருந்தாலும் இயேசுனுடைய மரணத்தை அவனோடு அவனால் இணைக்க முடியாமல் இருந்தது இயேசு அவன் இயேசுவை காட்டி கொடுத்ததினால் தான் இயேசு மரித்தார் என்பது உண்மைதான் ஆனால் இந்த மரணம் தேவனுடைய திட்டத்துக்குள்ளாக இருந்தது பாவத்திலிருந்து எல்லா மனித குலத்தையும் மீட்கும் திட்டத்தில் இது இருந்தது ஆனால் யூதாஸ் காரியத் நான் அவனுடைய தவறினால் அவன் இயேசுவை காட்டி கொடுத்தான் என்று அவன் நினைத்தான் இயேசுவை காட்டி கொடுத்தது உண்மைதான் ஆனால் இயேசு சிலுவையில் அறையப்பட்டதனுடைய காரணம் யூதாஸ் காரியத் காட்டி கொடுத்ததனால் அல்ல தேவன் இந்த காட்டி கொடுத்ததலை நிறுத்தியிருக்கலாம் அதன் மூலமாக அவன் கடந்து செல்ல வேண்டிய அவசியம் இல்லை ஆனால் தேவன் சிலுவையில் அறையப்பட்டதனுடைய காரணம் அவர் நம்முடைய பாவத்திற்கு பதிலாக அவர் நின்றார் நம்முடைய பாவம் எல்லாமே சிலுவையில் தீர்க்கப்பட்டது என்னுடைய பாவமும் சிலுவையில் பொறுப்பெடுத்துக் கொள்ளப்பட்டது இந்த உண்மை எனக்கு தெரியாத சமயத்தில் நான் எப்பொழுதுமே நான் ஒரு பாவி என்று சொல்லி கொண்டு வலியிலும் வேதனையிலும் வாழ்ந்து கொண்டிருந்தேன் ஆனால் இந்த அற்புதமான உண்மையை நான் தெரிந்து கொண்ட பிறகு நான் பாவம் செய்தது உண்மைதான் ஆனால் இயேசு என்னுடைய பாவத்தினுடைய கிரயத்தை செலுத்தினதினால் நான் ஜோசப் போதகரனுடைய உணவுக்கு நான் பணத்தை கட்டின பிறகு ஜோசப் போதகர் அந்த பணத்தை கட்ட வேண்டியதில்லை அவர் வெளியே வரலாம் அதே போலாக நான் செலுத்த வேண்டிய பாவத்தினுடைய கிரயத்தை எல்லாம் இயேசு எனக்கு பதிலாக செலுத்தினார் ஆகவே இயேசுனுடைய கிருபையினால் தைரியமாக நாம் பாவ மன்னிப்பை பெற்றுக் கொண்டோம் இயேசு கிறிஸ்துனுடைய சிலுவை ரத்தம் என்னுடைய பாவத்தை சுத்தமாக கழுவினது அது மிகவும் தெளிவாக இருக்கிறது நீங்கள் பாவம் செய்யவில்லை என்று இல்லை நீங்கள் அநேக பாவங்களை செய்திருந்தாலும்
அந்த பாவங்கள் எல்லாம் உங்களை அழிவுக்கு நேராக வழி நடத்தாது. விபச்சாரத்தில் பிடிக்கப்பட்ட ஸ்திரீ அவளை அழிவுக்கு நேராக நடத்த முடியவில்லை. ஏனென்றால் இயேசு அந்த இடத்தில் இருந்தார். இயேசுனுடைய ராஜ்யத்துக்குள்ளாக ஒரு பாவி கூட இல்லை. ஏனென்றால் இயேசு பாவத்தினுடைய கிரயத்தை எல்லாம் செலுத்தி விட்டார். யாரையெல்லாம் இயேசு சந்தித்தாரோ உங்களுடைய பாவம் எல்லாம் மன்னிக்கப்பட்டது என்று அவர் கூறினார். இதைதான் தேவன் கூறுகிறார். According to those words, even though I did commit many sins, அந்த வார்த்தைகளின் பிரகாரமாக நான் அநேக பாவங்களை செய்திருந்தாலும் நான் யூதாஸ்காரியத்தினுடைய பாதையை தேர்ந்தெடுக்கவில்லை. ஆனால் நான் விபச்சாரத்தில் பிடிக்கப்பட்ட ஸ்திரீயினுடைய பாதையை எடுத்தேன். யூதாஸ் விபச்சாரத்தில் பிடிக்கப்பட்ட ஸ்திரீ அவள் விபச்சாரத்தை செய்தாள். ஆனால் இயேசு அவளுடைய பாவத்தினுடைய இடத்தை ஏற்றுக்கொண்டார். ஆகவே அவள் மறிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இயேசுனுடைய ரத்தம் இல்லாமல் அந்த ஸ்திரீ விபச்சாரத்தில் பிடிக்கப்பட்ட ஸ்திரீ மரணத்துக்குள்ளாக தான் போயிருக்க வேண்டும். இயேசுனுடைய ரத்தம் இல்லாமல் நாம் எல்லாருமே அழிவை பெற வேண்டிய மக்கள். நீங்கள் செய்த பாவத்தை நீங்கள் நோக்கி பார்க்கும் பொழுது நீங்கள் ஒரு அடிமையாக தான் இருக்க வேண்டும். நீங்கள் பாவத்திற்கு அடிமையாக இருக்க வேண்டும். அல்லது நீங்கள் இயேசுனுடைய சிலுவையை நோக்கி பார்ப்பீர்களா? நான் பாவம் செய்திருந்தாலும் இயேசுனுடைய சிலுவை என்னுடைய பாவத்தை எல்லாம் மன்னித்தது. நான் இப்பொழுது நீதிமான். நான் பரிசுத்தவான். அதைதான் வேதாகமம் கூறுகிறது. இயேசு கூறுகிறார், உங்களுடைய பாவத்துக்காக நான் சிலுவையில் அறையப்பட்டேன் என்று. ஆமாம், என்னுடைய பாவம் மன்னிக்கப்பட்டது. இந்த விசுவாசத்தோடு நீங்கள் வாழ்வீர்கள் என்று நான் நம்புகிறேன். இயேசு அதற்காக சிலுவையில் அறையப்பட்டார். அவர் முள்முடி சூட்டப்பட்டார். அவர் ஈட்டியினால் குத்தப்பட்டார். அவர் ஆணிகள் அடிக்கப்பட்டார், ஆணிகளால் அடிக்கப்பட்டார். அவர் இந்த பாடுகளின் வழியாக கடந்து சென்றார். இதெல்லாம் ஏதோ சாதாரணமாக இல்லை. ஆனால் நம்முடைய நம்மை சுத்தமாக பாவத்திலிருந்து கழுவுவதற்காக இயேசு நம்முடைய பாவத்தை எல்லாம் சுமந்து அவர் சிலுவையில் அறையப்பட்டார். நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், இயேசு சிலுவையில் அறையப்பட்டதினால் என்னுடைய பாவத்தினுடைய நியாய தீர்ப்பு எல்லாம் அங்கு முடிக்கப்பட்டது. நான் சுத்திகரிக்கப்பட்டேன். இதை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். அந்த விசுவாசத்தை தான் தேவன் நோக்கி பார்க்கிறார். நீங்கள் உங்களை பார்க்காதீர்கள். இயேசுனுடைய ரத்தத்தை நோக்கி பாருங்கள். அந்த ரத்தம் உங்களுடைய பாவத்தை மன்னித்தது என்பதை நீங்கள் விசுவாசியுங்கள். நன்றி. Thank you. Yeah.